வணக்கம் நண்பர்களே. இந்த தமிழ் டேல்ஸ் கிட்ஸ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்க நிலா. இன்று ஒரு ரொம்ப அழகான கதைய சொல்ல போறேன். வாங்க கதைக்குள்ள போலாமா? ஒரு பெரிய பசுமையான காட்டில் ராஜா என்ற சிங்கம் வாழ்ந்துச்சு. ராஜா ரொம்ப வலிமையான சிங்கம், காட்டோட ராஜா. எல்லா விலங்குகளும் அவனை பயந்து மரியாதை பண்ணும். ஒரு நாள் ராஜா மரத்தடியில் தூங்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு சின்ன எலி விளையாடிக்கிட்டே அவன் மேல ஓடுச்சு. அதோட சின்ன கால்கள் ராஜாவோட மூக்கை தொட்டுச்சு. ராஜா திடீர்னு எழுந்து கோபத்தோட எலியை பிடிச்சான். "நீ யாரு? எப்படி என் மேல ஓடுற? உன்னை இப்பவே சாப்பிடுறேன்னு கர்ஜிச்சான். சின்ன எலி ரொம்ப பயந்துச்சு. கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அது மெதுவா சொன்னுச்சு, "ராஜா, மன்னிச்சிடு, நான் தவறு பண்ணிட்டேன். ஆனா நான் ரொம்ப சின்னவ. என்னை விட்டுடு. ஒரு நாள் நானும் உனக்கு உதவி செய்யலாம்." ராஜா சிரிச்சான். "நீ எப்படி எனக்கு உதவுவே? நீ ரொம்ப சின்னவன்னு சொல்லி." ஆனா அவன் மனசு கொஞ்சம் இரக்கமா ஆச்சு. அவன் எலியை விட்டுட்டு, "போ, இனிமேல் என் மேல ஓடாதன்னு" சொன்னான். எலி சந்தோஷமா ஓடிப்போச்சு. பல நாள் கழிச்சு ராஜா ஒரு வேட்டைக்காரனோட வலையில் சிக்கிட்டான். வலை ரொம்ப இறுக்கமா இருந்துச்சு. ராஜா எவ்வளவு முயற்சி பண்ணியும் வெளியே வர முடியல. அவன் ரொம்ப வருத்தப்பட்டு, "ஐயோ, இப்போ என்ன செய்வேன்னு" கத்தினான். அப்போ அந்த சின்ன எலி ஓடி வந்துச்சு. அது ராஜாவை பார்த்து, "ராஜா, பயப்படாதே, நான் உனக்கு உதவுறேன்னு" சொன்னுச்சு. எலி வந்து வலையோட நூலை சின்ன சின்ன பல்லால கடிச்சு கடிச்சு கடைசியா வலை உடைந்து ராஜா வெளியே வந்துட்டான். ராஜா ரொம்ப சந்தோஷமா, "நீ சின்னவளா இருந்தாலும் உன் உதவி எனக்கு பெரிய உதவியா இருந்தது. ரொம்ப நன்றின்னு" சொன்னான். எலி சிரிச்சு, "நான் சொன்னேனே, ஒரு நாள் உனக்கு உதவுவேன்னு" சொன்னுச்சு. அதிலிருந்து ராஜாவும் எலியும் ரொம்ப நல்ல நண்பர்களா ஆயிட்டாங்க. ராஜா எப்பவும் எலியை பாதுகாத்தான். எலியும் ராஜாவுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்துச்சு. இந்த கதையிலிருந்து நாம கத்துக்கிறது, சின்ன உதவி செய்தாலும் பெரிய பலன் கிடைக்கும். இரக்கம் எப்பவும் திரும்பி வரும். அதனால எப்பவும் இரக்கமாயிருப்போம். சின்ன உதவியாவது செய்வோம். சரியா நண்பர்களே? கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த கதை விரைவில். பாய் நண்பர்களே, நல்லா இருங்க.